ஹாய் வணக்கம் மக்களே. நான் சென்னையிலேருந்து திண்டிவனம் போயிட்டுருக்கேன். ஒரு ghee மேனுஃபேக்சரிங் கம்பெனிக்கு ஐஎஸ்ஓ ஆடிட் போயிட்டுருக்கேன். ஸோ நான் மாதாடு தங்கத்துலேருந்து இப்போ வந்து திண்டிவனம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டேன். இங்கேருந்து நம்ம அந்த கம்பெனிக்கு போகிறதுக்கு இன்னொரு பஸ் இருக்குது. அந்த பஸ்ஸெல்லாம் நிற்கிற இடம் இதுதான். இந்த பஸ் தான் வந்து அந்த கம்பெனி போகிற இடத்துலேருந்து நிற்கும். ஸோ கம்பெனிக்கு வந்துட்டு ஆடிட்டிங் பண்ணான்பது லஞ்ச் டைமு. உள்ளே பாருங்கள், ஃபேக்ட்ரிலாம் இருக்குது, எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்காங்க. அந்த கம்பெனியின் பேர் வந்து மம்தா ஃபுட்ஸ்ன்னு சொல்லிட்டு டெடிக்கேட்டடாக ஃபுல்லாக வந்து அவங்க வந்து ஹைஜீனிக் குவாலிட்டிலாம் பக்காவாக மெயின்டைன் பண்ணுறாங்க. பாருங்கள் எந்தளவுக்கு நீட்டாக இருக்குது. ஒர்க்கர்ஸ்லாம் லஞ்சுக்கு போயிருக்காங்க. ஸோ அவங்க லஞ்சுக்கு வந்த பிறகு ஆடிட்டிங் முடிச்சுட்டு நான் மறுபடியும் ரிட்டர்ன் கிளம்பலான் இருக்கேன். ஸோ ஆடிட்டிங்லாம் முடிய போது நான் இப்போது ரிட்டர்ன் கிளம்பிட்டேன். அகைன் பேக் டு சென்னை. ஸோ இட்ஸ் அ ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். இதுதான் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி வந்து இது சென்னை டு திண்டிவனம் ஒரு ஆன் ரோட்டில் இருக்கும். தேங்க்யூ மக்களே. பாய்.